राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जना यशोदनन्दन व्रज जनरञ्जना यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माताजी प्रभुजी இன்னைக்கு 11வது அத்தியாயத்துல நம்ம இருக்கிறோம். எல்லாரையும் வருக வருக என்று ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ண கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வரவேற்கின்றோம். பிரணத்தி மந்திரத்தோட ஸ்டார்ட் பண்ணிடலாமா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு, அதனால நீங்களே ஈக்குவலா ஒரு மாதாஜி பிரபுஜி அந்த மாதிரி ஈக்குவலா நீங்களே பண்ணிக்கங்க. நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு, ஒரு தடவை ஒருத்தவங்க வாசிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நீங்களே சான்ஸ் கொடுத்துக்காங்க. பிரணத்தி மந்திரத்து மூலமா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, யார்கிட்ட இருக்கும் வாசிங்க. வாசிக்கிட்டோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வாசிக்கிட்டீங்களா? வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாய ஷலாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாவிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாகியம் ததாதிஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்கியராஜதம் சககன ரகுநாதம் இதம் தம் சஸ்ய ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாக விதாம்ச ஏ கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதி கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமஸ்துதே ஸ்தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்த பரமேஸ்வரி விஸ்வவானு சுதே தேவி பிரணாமாயி ஹரிப்பிரியே பாஞ்சகல்ப தருஷஸ்ய கிருபா சிந்து பவ்யேவச பஜிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நம நம. நமோ பிரம்மய தேவாய கோ பிரம்மண இதாயச ஜகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மதாந்த்யாய கிருஷ்ண பிரேம ஹிருதாயாய கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத் விசேஷ நமः. குருவே கௌர சந்திராய ராதிகாய தாலயே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய ஸ்ரேஷ்டாய பூதலே
श्रीमद् भक्ति वेदांत स्वामी स्वामिनि इति नामिने नमस्ते सरस्वती देव गौरवाणी विचारिणे निर्विशेष श्रीनवादि पाश्चात्य देश कारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम कृष्णार्पणम हरे कृष्णा माताजी ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்துக்கு நம்ம வந்து 10வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத வந்து முதல் ஸ்லோகத்துல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். தூய பக்தி என்பதே பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்றத 8ல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அர்ஜுனர் கிருஷ்ணர் கிட்ட வந்து கிருஷ்ணரோட உண்மையான நிலையை ஏற்றுக்கொண்டு சரண்டர் ஆகிறார் அப்படின்றத 12ல இருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணரே வந்து தன்னுடைய விபூதிகளை குணாதிசயங்களை வந்து விவரிக்கின்றார் என்பதை 19ல இருந்து 42வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா அத்தியாயம் 11 விஸ்வரூப தரிசனம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து தனது விஸ்வரூப வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் வேண்டுகோள் வைக்கின்றார். முதல் ஸ்லோகத்துல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணர் தனது விஸ்வரூப வடிவத்தை விவரிக்கின்றார் அப்படின்றத 5ல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கின்றோம். விஸ்வரூப வடிவத்தில் அர்ஜுனனின் பார்வை, அவரை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனர் எப்படி ஆகின்றார் அப்படின்றது வந்து 9ல இருந்து 14வது ஸ்லோகம். அர்ஜுனனின் விஸ்வரூப வடிவத்தோட அனுபவம், அவர் எப்படி ஃபீல் பண்றாருன்றத 15ல இருந்து 31 ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். கிருஷ்ணரோட பதில், அவர் கேட்ட அந்த ஃபீலிங்ல இருந்து கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றாருன்றது 32ல இருந்து 34. அர்ஜுனரோட ஜெபங்கள், அவரோட பிரார்த்தனைகள் வந்து 35ல இருந்து 46. கிருஷ்ணரை பார்ப்பதற்கு தூய பக்தி வேண்டும் என்பதை 47ல இருந்து 55 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். சோ இந்த அத்தியாயத்துல 55 ஸ்லோகங்கள் இருக்கு. முதல் ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி தியான ஸ்லோகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. முருகன் பிரபுஜி கிட்ட இருந்துன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத்தியாயம் ஏகாதஷ்யாய விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் ஹா மத் அனுப்ராய பரமம் புவ்யம் அத்தாத்ம சம்சிதம் யத் தவத்யோத்மம் வசஸ்தேன மோகாயம் விகதோ மம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர்கள். இதுவரைக்கும் வந்து ராஜவித்யா ராஜகுஹ்யா பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய பரம ரகசியங்களே எனக்கு சொல்லியிருக்கீங்க. தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. ஏன்னா போரிட மாட்டேன்ற ஒரு மயக்க நிலையில இருந்தார் இல்லையா, இப்ப அவரே சொல்றாரு எனக்கு அந்த மயக்கம் எல்லாம் தெளிந்து விட்டது. 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 2வது ஸ்லோகம் மாதாஜி. வாசிங்க யாராவது இருந்தீங்கன்னா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி நானு. வாசிங்க. பவாப்யனௌ ஹி பூதானாம் ஸ்ருதௌ விஸ்தரஷோ மயா வத்வ கமல பத்ராஷ மகாத்யமம் அபிசாவ்யம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஏன்னா அவர் வந்து அவருடைய விபூதிகளை வந்து போன அத்தியாயத்துல வந்து சொன்னார் இல்லையா, அதனால இப்ப அவருக்கு வந்து உங்களுடைய அழிவற்ற அந்த பெருமைகளை உணர்ந்துள்ளேன். மற்றும் இந்த உயிர்வாழிகளோட தோற்றம் மறைவு அதையும் நான் உங்ககிட்ட இருந்து கேட்டிருக்கேன். இருந்தாலும் அவருக்கு இன்னொரு டவுட் இருக்கு, இன்னொரு கேள்வி இருக்கு. 3வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभुजी. एवं एतत् यदात्वम् आत्मानं परमेश्वर सृष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं
புருஷோத்தமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். எனக்கு அந்த தகுதி இருந்ததுன்னா நீங்க எனக்கு உங்களுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாரு அடுத்த ஸ்லோகத்துல. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து தன்னுடைய நமக்காகவே வந்து, ஏன்னா அவர் எல்லா குணாதிசயங்களையும் கடவுள் சொல்லிட்டார். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் எப்படி எல்லா பிரபஞ்சத்துக்குள்ளேயும் இருக்காரு அப்படின்றத வந்து அவர் பார்க்கணும்னு ஆசைப்படுறார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். முழுமுதற் கடவுள் நானே என்று அதை பார்க்கணும்ட்டு அர்ஜுனருக்கு வந்து ஆசை. 4வது ஸ்லோகம் மாதாஜி. மாதாஜி பிரபுஜி யாராவது படிங்க 4வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। मन्यशो यदि तत् सत्यं मया स्त्रडुम् इति प्रभो योगेश्वर तदोमोत्वं तस्य यात्मानम् अव्ययम्। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा प्रभुजी। உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். எனக்கு அந்த தகுதி இருந்தது அப்படின்னாக்கா நீங்க அந்த விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருள வேண்டும். ஒரு பக்தன் வந்து பாருங்க, பகவான் கிருஷ்ணர் வந்து அவர் கூடவே இருக்கார், அர்ஜுனருக்காக வந்து போராடுறதுல இருக்கார், நண்பன் என்று சொல்லியாச்சு, குரு என்று சொல்லியாச்சு. இருந்தாலுமே பாருங்க அவரோட அந்த பணிவு வந்து எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. சோ நம்மளும் வந்து பணிவாக ஒரு ஆன்மீக குருவை அணுகும் போது அந்த வரம் நமக்கு கிடைக்கும்னு பாக்குறோம். 5வது ஸ்லோகம் மாதாஜி. ஸ்ரீ பகவான் ஓச பஷ்யமே பாரத ரூபாணி சதோவோ த சகஸ்ரசக நானா விதானி திவ்யானி நானா வர்ணா இக்ரூதி விஷ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. அவர் கேட்டது வந்து அவர் அக்னாலேஜ் பண்ண, ஏன்னா எனக்கு அந்த தகுதி இருந்ததுன்னா நீங்க எனக்கு அந்த அந்த அருளனும், உங்களுடைய விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளனும் பணிவா கேட்டுறார் இல்லையா, அதுக்காக வந்து கிருஷ்ணர் இங்க வந்து ஆன்சர் பண்றார். ஓகே, என்னுடைய இது வந்து ரூபம் வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பல வகையான கலர்ஸ்ல இருந்தாலும் அந்த திவ்ய ரூபத்தை, எனது வைபவத்தை இப்போது நீ காண்பாயாக அப்படின்னு அவர் வந்து அக்னாலேஜ் பண்றார். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பஷ்யாதித்யான வசூன் புத்ரான் அஸ்வினவ் மருதஸ்ததா பஷ்யாஸ் பகுன் யத்ரஷ்ட பூர்வாணி பஷ்யாஸ் சரியானி பாரதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். அந்த ரூபத்தை காண்பதற்கு முன்னாடி அதுல சிறந்த இதெல்லாம் வந்து அவர் சொல்லிடுறார் ஏற்கனவே. ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் எல்லாமே என்னுள்ளே இருக்கின்றார்கள், இப்ப நான் அந்த ரூபத்தை உனக்கு காட்டுகின்றேன் அப்படின்னு அவர் சொன்ன அடுத்தது என்ன பண்றாரு, சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாரு. அவர் சொல்லி முடித்தவுடன் பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து இந்த விஸ்வரூபத்தை காட்டுறாரு அப்படின்றத சஞ்சயன் வந்து இங்க சொல்ல போறார். 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச ஏவம் உக்தவா ததோ ராஜன் மகா யோகேஸ்வர ஹரிக திருஷ்யாம் ஆஷ பார்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். அவர் சொன்ன உடனே என்ன பண்றார், எல்லாருக்கும் பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து விஸ்வரூபத்தை காட்டினார் அப்படின்னுட்டு சஞ்சயன் திருதராஷ்டிரர் கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனரும் பகவானோட விஸ்வரூபத்தை பார்க்கின்றார். வியாச தேவரோட அருளால சஞ்சயனும் என்ன பண்றார், பகவானோட அந்த விஸ்வரூபத்தை விவரிக்க போகின்றார், அவரும் பார்க்கின்றார்ன்றதை பார்க்கலாம். அதுதான் வந்து
ஆன்மீக குருவோட அருளாசி. அவர் கொடுத்த அந்த பிளெஸிங்ஸாலதான் இப்ப சஞ்சயனுக்கு வந்து நடந்தது பழசா இருந்தாலும் அதை வந்து பார்க்க முடியும். சோ இப்ப வந்து அர்ஜுனன் கூட சேர்ந்து பகவானோட விஸ்வரூப தரிசனத்தை சஞ்சயனும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறார். 10வது 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. பாகியலட்சுமி மாதாஜி படிக்கிறீங்களா? 10, 11. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானே தோத்யதாயுதம் திவ்ய மால்யாம்பரதரம் திவ்ய கந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. நம்ம பார்த்தோம் இல்லையா, அர்ஜுனர் வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்த உடனே அதுல இருக்கிறதெல்லாம் வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவருக்கு அந்த ஏன்னா உயர்ந்த ரூபம் இல்லையா, திவ்யமான ரூபம். சோ அநேக கண்கள், கணக்கிலே சொல்ல முடியல, அநேக வாய்கள், அற்புதமான தரிசனங்களை வந்து அர்ஜுனர் இங்க பாக்குறாரு. பல திவ்யமான ஆபரணங்கள் இருக்கு, ஆயுதங்கள் இருக்கு பகவான் கிட்ட. வாசனை பொருட்கள், திவ்யமான வாசனை பொருட்கள் அவை அனைத்தும் வந்து பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவிக்கா. எங்க பார்த்தாலும் பகவானா இருக்க மாதிரி இருக்கு அர்ஜுனனுக்கு. அவருக்கு வந்து ஆதியும் தெரியல, அந்தமும் தெரியல, அப்படி இருக்காரு. 12வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 12, 13 பிரபுஜி. காலையில 1 மணி நேரம் அங்க போய் ஹரே கிருஷ்ண மாதாஜி. திவிசூரிய சஹஸ்ரஸ்ய ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. 12, 13. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. உத்ரேக சகம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அம்ச அப்ஷத தேவஸ்ய ஸ்ரீரோ பாண்டவஸ்ததா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் வந்ததுன்னா அந்த அந்த ஒளி வந்து பகவானுக்கு ஒருவேளை, அதுவும் டவுட்டா தான் சொல்றார், ஒருவேளை அந்த விஸ்வரூப ஜோதிக்கு வந்து சமமாகலாம். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. பகவான் வந்து டிஃப்ரெண்டா எல்லா இடத்துலயும், எல்லா பூரா இடத்துலயும் அவர் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அர்ஜுனனால அவருடைய அந்த விஸ்தாரங்களை வந்து அந்த ஒரே இடத்துல வந்து பார்க்க முடியுது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 14. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஸ்மயா விஷ்டோ ஹ்ரிஷ்டரோ மாதனஞ்சயக பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிர் அபாஷத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இதை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப குழப்பமாவும் இருக்கு, ரொம்ப வியப்பாவும் இருக்கு. ஏன்னா அவருக்கு வந்து நமக்கு நம்ம மேல நோக்கி பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் இருக்கும் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த ஃபுல் ரூபமும் நமக்கு தெரியாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து பகவானோட ஆதியும் தெரியல, அந்தமும் தெரியல, எல்லா இடத்துலயும் அவரே வியாபித்து இருக்கின்றார். ஆனா தனித்தனியா எல்லாத்தையுமே பாக்குற மாதிரி இருக்கு. இப்ப நம்ம ஒரு குறிப்பிட்ட உயரம் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே சின்ன சின்னதா தெரியும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு அதை எப்படி அவரால் எக்ஸ்பிளைன் பண்றதுன்னே தெரியல. வியப்பு, குழப்பம் ரெண்டுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பிலோரெக்ஷன் புல்லரிச்சிருச்சு அவருக்கு. அத பயம் ஒரு பக்கம் இருக்கு. நம்மளுடைய நண்பனா நினைச்சிட்டு கிருஷ்ணர் கூட எப்படி இருந்தோம், அவர்கிட்ட இருக்க அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே பயம் வந்துருது. பயம் கலந்த பக்தி. தனது உடலில் மயிர் கூச்சரிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி
கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். நம்ம கிட்ட அதுதான் வரும் இல்லையா, நம்ம எப்ப வந்து பகவானை நேர்ல பாக்குறோமோ. ஆக்சுவலா கிருஷ்ணர் இது அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா போர்க்களத்துல இருக்கும்போது ஒரு இதையும் சொல்ல முடியாது, வலப்புறம் போகணும் இடப்புறம் போகணும்ட்டு. அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட கால்ல வந்து பகவானோட முதுகுல வந்து அவர் வந்து காட்டுவாராம். ரைட் சைடு போறது லெஃப்ட் சைடு போறது வந்து அந்த இதுல வந்து முதுகுலயே வந்து அழுத்துவாராம். சோ அதை பார்த்துதான் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி எப்படி போகணும்னு போவாராம். இங்க அத அப்படியெல்லாம் இருந்துட்டு திடீர்னு வந்து அர்ஜுனன் வந்து கேட்கும் விஸ்வரூப தரிசனம், அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து பயம் கலந்த பக்தி வந்துருது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 15, 16 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 15, 16. அர்ஜுன உவாச பஷ்யாமி தே வாம்ச தவ தேவ தேஹ சர்வாம்ச ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணம் ஈஷம் கமலாசன் சதம் ருஷிம்ச சர்வான் உருகாம்ச திவ்யான். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அர்ஜுனன் கேக்குதுங்க பிரபுஜி. 16 படிச்சிட்டீங்களா? 16 படி சரி படி. அநேக வாகுதர வக்ர நேத்திரம் பஷ்யாமி தாம் சர்வதோ அனந்த ரூபம் நாத்தம் நமத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூபா. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவரையும் சிவபெருமான் பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன பாக்குறாருன்றத வந்து நமக்கு வந்து இங்க அக்னாலேஜ் பண்ணுவார். சோ அது மூலமா நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும் பகவானோட விஸ்வரூபத்தை. உலகத்தின் இறைவனே விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை. எங்க ஸ்டார்ட் ஆகுது எங்க முடியுதுன்னே நமக்கு தெரியலையே அப்படின்றது வந்து அர்ஜுனன் சொல்வார். அவர் முதல் அத்தியாயத்துல வந்து சொன்னார் இல்லையா, என்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் இவர்கள் எல்லாம் கொல்றனே அது பாவமாகாதா அப்படின்னுட்டு. கிருஷ்ணர் வந்து அதுக்கு 2வது அத்தியாயத்துல ஒன்னொன்னுத்துக்கும் பதில் சொல்லுவார். நீ வந்து கொல்ல போறது வந்து இந்த உடல் மட்டும்தான், அவர்களுடைய ஆத்மா வந்து அடுத்த உயர்ந்த ரூபத்துக்கு தான் போகுது அப்படின்னாரு. இங்க பாத்தீங்கன்னா அந்த போர்க்களத்துல இருக்க எல்லாருமே வந்து அவர் வாய்க்குள்ள போறதை வந்து அவர் பார்ப்பார். அப்ப என்ன அவர் ஏற்கனவே சொல்லுவார், இவங்க எல்லாம் ஆல்ரெடி இறந்து விட்டார்கள், நீ வந்து ஒரு கருவியாக இருந்து இவர்களை வந்து இப்ப போராட போகின்றாய் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. அப்ப அவருக்கு வந்து புரியாத ஒன்று இப்ப நேர்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து புரியும். இப்ப வந்து அர்ஜுனர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அடுத்த ஸ்லோகத்தில். மாதாஜி பிரபுஜி. 17, 18, 20, 21 புக்கு கையில வச்சிருந்தீங்கன்னா அதை வச்சு படிங்க. யார்கிட்ட புக் இருக்கோ அவங்க படிங்க. 17, 18, 20, 21. மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வீட்டனம் கதினம் சக்ரினம் ச தேஜோ ராஷிம் சர்வதோ தீப்தி மந்தம் பஷ்யாமி துவாம் துர்னி வீக்ஷம் மைந்தாத் தீப்தானார் தீயுதம் அப்ரமேயம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. வேற யாராவது வாசிக்கிறீங்கன்னா வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. 18 படிச்சிருக்கேன் நான் மாதாஜி. அப்படிங்க. ஓம் அக்ஷரம் பரமம் வேதி துவயம் தவம் தவம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் தவம் அவ்யய சாஸ்வத தர்ம கோப்தா சனாதனஸ் தவம் புஷ்போ மதோமய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வேற யார்கிட்ட இருக்குன்னா 20, 21 வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள் கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக இருக்கின்றது. நம்ம பாருங்க, ஒரு சூரியனை வந்து நம்ம ஒரு காலையிலயோ இல்ல ஒரு உச்சிகால நேரத்திலயோ நம்ம பாக்குறது கஷ்டமா இருக்கு. அவர் என்ன சொன்னாரு, ஆயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தால் ஒருவேளை அந்த ஒளி விஸ்வரூப ஒளிக்கு வந்து ஈக்குவல் ஆகலாம் ஒருவேளை அப்படின்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது எப்படி அவரால் வந்து பார்க்க முடிஞ்சது பகவானோட இத்தனை ரூபங்களே இல்லையா? அதுக்கு வந்து பகவானோட அருள் தான் வந்து காரணம் அப்படின்னு
அப்படின்னு பார்க்கலாம். இங்க வந்து அதுதான் சொல்றார். சூரிய ஒளியை வந்து அளக்க முடியாதது, கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக இருந்தாலுமே, உங்களுடைய உருவத்தை பார்க்கறது கஷ்டமாக இருந்தாலுமே எனக்கு வந்து நீங்க அந்த ரூபத்தை பார்க்க எனக்கு வந்து அருள் புரிந்திருக்கீர்கள். உங்ககிட்ட பாத்தீங்கன்னா நிறைய பற்பல மகுடங்கள் இருக்கு, கதைகள் இருக்கு, சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றீர்கள் அப்படின்றத வந்து அவர் சொல்றார். நீங்க எங்குமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பிரகாசமாக இருக்கிறீங்க அப்படின்றத சொல்றார். அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீரே, நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். அதனாலதானே அவர் சொல்றாரு, எப்பெல்லாம் தர்மம் அழிக்கப்படுகின்றதோ அப்ப நான் வந்து அவதாரம் பண்றேன் அப்படின்னு. தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள் நீங்களே. எல்லா கடவுளுக்குமே வந்து மேல அவங்க எல்லாரும் வந்து எங்க இருந்து வராங்கன்னா உங்ககிட்ட இருந்துதான் வராங்க. புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள், இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத வந்து அர்ஜுனன் சொல்றார். 20, 21வது ஸ்லோகம் யாருக்கிட்டையாவது புக் இருந்தா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புக் இருக்குங்களா? தியாவ் ஆப்ருதி யோர் இதம் அந்தரம் ஹி வியாப்தம் தவைதேகன திசஸ்ஸ சர்வஹ திருஷ்டவாத் போதம் ரூபம் உக்கரம் லவேதம் லோகத்ரயம் பிரியத்ததி தம் மகாத்மனா. 21 பதம். அமிஹித்மாவும் சூரசங்கா விஷந்தி கேசித் பீதா பிராஜ்ஜல யோக்ராந்தி ஸ்வஸ்தித் யுக்தவா மஹர்த்தி சித்த சங்கா சுதுவந்தி துவாம் சுதிபி புஷ்கலாபி. ஹரே கிருஷ்ண மாதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர்கள். அததானே அவர் சொன்னார், பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு வந்து ரொம்ப அதனாலதான் அவர் வந்து கன்ஃபியூஸ் ஆகி ஒரு பயத்தோட பிரார்த்தனை ஸ்டார்ட் பண்றான்னு பாக்குறோம். அவர் ஒருத்தர் தான் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா வானம் பூமி ரெண்டுத்துக்கும் இருக்கிற இடப்பட்ட எல்லா இடத்துலயுமே வந்து பகவான் வியாபித்திருக்கின்றார். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. உக்கிரமான ரூபமா இருக்கு விஸ்வரூபம். ஏன்னா நம்ம அந்த பாகவதம் படிக்கும் போது பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் என்ன பண்ணுவாருன்னா விஸ்வரூபத்துல இருந்துதான் வந்து மந்திரங்கள் மூலமாக ஒரு பிரபஞ்சத்துல இருக்க ஒரு உயிர்களையும் அசைவது அசையாதவற்றது எல்லாமே வந்து உருவாக்குகின்றார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இங்கவும் அத வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாரு, அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பி இருக்கின்றது. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று, கொஞ்சம் பேர் உங்ககிட்ட சரணடைந்து உங்ககிட்ட போயாச்சு. சிலர் பாத்தீங்கன்னா ரொம்ப பயத்தோட என்ன பண்றாங்க, கூப்பிய கரங்களோட பிரார்த்தனை சொல்றாங்க. சில ரிஷிகள் பாத்தீங்கன்னா அமைதி அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஏன்னா எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. சில இதுல வந்து பாத்தீங்கன்னா கோமா இருக்க மாதிரி இருக்கு, சில இதுல அந்த எல்லாருமே வந்து அவரோட வாயில இருந்து நெருப்பு வந்துட்டே இருக்கு, நிறைய கண்கள் இருக்கு, நிறைய காதுகள் இருக்கு, நிறைய வாய் இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைட்ல வந்து எல்லாருமே வந்து ஒரு நெருப்பு வர மாதிரி இருக்கு, அது உள்ள எல்லாரும் போயிட்டே இருக்க மாதிரி இருக்கு. சோ அதெல்லாம் பார்த்த உடனே இந்த விஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனன் பார்த்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். அடுத்தது பாத்தீங்கன்னா 23, 24 மாதாஜி பிரபுஜி. 23, 24 மாதாஜி. 23, 24 முருகன் பிரபுஜி. படிங்க மாதாஜி, படிங்க. ரூபம் மகத்தே பகு பக்த நேத்ரம் மகாபாகோ பகு பாகுரூபாதம் பகுதரம் பகு தமிஷ்டரா கராவம் திருஷ்டவா யுல்லோகா பிரவயதே தாஸ் ததானுகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தபஸ் சஷ்டி தீபம் அநேகவர்ணம் வியாத்துனம் தீபம் விஷாவ் நேத்ரம் திருஷ்டவ ஹரி தவம் பிரப்யாதி தாத்ர ஆத்மா ருதம் ந வித்யாபி சமம் ச விஷ்ணே.
கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போறாரு. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்து அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன் அப்படின்றத சொல்றாரு. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் முடியாது, இயலாது அப்படின்றத வந்து சொல்றாரு. உங்களை இந்த ரூபத்துல பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு. கடைசியில என்ன சொல்றாரு, தயவு செஞ்சு நீங்க பழைய ரூபத்திலே வந்துருங்க கிருஷ்ணான்னு சொல்லுவாரு. சோ இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இதுக்கு மேல வந்து என்னையே வந்து சமநிலைப்படுத்த முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது போல இருக்கு. நீங்க வந்து பழைய ரூபத்துக்கு வாங்க அப்படின்றத வந்து அடுத்ததுல சொல்லுவார். 26, 27, 28 மாதாஜி. 26, 27 மாதாஜி பிரபுஜி வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அமீ சத்வாம் திருஷ்டாஸ்ரஸ்ய புத்ரா சர்வே சகைவாவனி பாலசங்கை பீஷ்மோ துரோண சுதபுத்திரஸ்ய ததாசௌ சகஸ்மதீயர் அபியோத முக்கை வக்த்ராணி தேத்வர்மான விஷயந்தி சம்ஸ்ட்ராக் கராலானி பயானகானி கேசித் விலக்னாதர்ஷந்தேஷு சந்திருஷ்ய யந்தே சூர்ணிதை உத்மாங்கய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 28வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதா நதீனாம் பகவோம் புவேகா சமுத்திரமேவாபிமுகா த்ரவந்தி ததா தவாமி நரலோக வீராக விசந்தி வக்த்ராண்யே விஜ்வலந்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். சோ பகவான் வந்து நித்தியமானவர். ஏற்கனவே அந்த அர்ஜுனர் கிட்ட வந்து அவர் சொல்லும் போது இந்த குரு பரம்பரை சிஷ்யர் மூலமாக இந்த உன்னதமான பகவத்கீதை ஞானம் வந்து வழங்கப்படுகின்றதன் போது அப்ப கேட்பார். நான் ஃபர்ஸ்ட் இந்த இதை வந்து சூரிய பகவானுக்கு கொடுத்தேன் பகவத்கீதைன்னு சொல்லும் போது அப்ப அர்ஜுனர் வந்து கேட்பார், நீங்களும் நானும் சமகாலத்தவராக இருக்கும்போது நீங்க எப்படி வந்து சூரிய பகவானுக்கு கொடுத்திருப்பீங்க 120 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படின்னு. அதெல்லாம் வந்து அந்த டவுட் எல்லாம் இப்ப அவருக்கு கிளியர் ஆகும். ஏன்னா பகவான் வந்து டிஃப்ரெண்ட்ன்றது அவருக்கு புரியும். ஏற்கனவே இருந்தார், இருக்கின்றார், இருக்கவும் போவர் வந்து பகவான் அப்படின்றது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவரோட வாய்க்குள்ள போறதை நான் பாக்குறேன். ஒரு சிலர் வந்து பற்களுக்கு இடையே நசுக்கவும் படுகின்றார்கள் அப்படின்றத நான் பாக்குறேன் அப்படின்றார். நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர் அப்படின்றத வந்து அவர் சொல்றார். எல்லா நதியும் வந்து கடைசியில கலக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா கடல். அது போல நம்ம வந்து இந்த பிறப்புல இருந்துட்டு நம்ம எங்க போறோம் அப்படின்னாக்கா பகவான் கிட்ட திருப்பி போறோம். அவங்க எல்லாமே உங்களோட வாய்க்குள்ள போகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம் அப்படின்றத அவர் சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 32 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பகவான் 32 புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காகவே நான் வந்துள்ளேன். உங்களை தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள். நம்ம காலத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? நம்ம வந்து பகவத்கீதையோட ஃபர்ஸ்ட் இதுலயே பார்த்தோம். 5 விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகின்றோம். ஆத்மா, பரமாத்மா, காலம், இந்த பிரபஞ்சம், கர்மா. இதுல வந்து எது வந்து நம்ம சரி பண்ண முடியும், எது வந்து எல்லாம் மற்ற 4 விஷயங்களையும் வந்து நிரந்தரமானது. ஆத்மா, பரமாத்மா, காலம் அண்ட் இந்த பிரபஞ்சம் வந்து நிரந்தரமானது. அதுக்கு மேல நம்மளோட கண்ட்ரோல் கிடையாது. ஆனா இந்த கர்மா மேல வந்து நம்மளால கண்ட்ரோல் இருக்க முடியும். பகவானோட விசேஷ அனுகிரகத்தால, கருணையால நமக்கு வந்து பக்தின்றது கிடைக்கும் போது அதை அப்படியே பற்றி கொண்டு நம்மளுடைய கர்மங்களை வந்து பகவானுக்காக செய்யும் போது நம்மளுடைய பாவங்கள், முன்ஜென்ம பாவங்கள் வந்து ஒழிந்து விடுகின்றது அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, நான் காலம்,
உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன். ஏன்னா அவர்கிட்ட இருந்துதான் பிரபஞ்சமே உருவாகின்றது. இந்த சிஸ்டமே அவர் தான் இது பண்ணியிருக்காரு இல்லையா, உருவாக்குவதும் திருப்பி அவருள்ளேயே வந்து மறைந்து போவதையும் நம்ம பாக்குறோம். சோ உங்களை தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களுமே அழிக்கப்படுவார்கள். இப்பவாவது புரிஞ்சிச்சா, நீ வந்து போரிடுப்பா அப்படின்றத வந்து சொல்லுவார் கடைசியில. அடுத்தது 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 33. இந்த சைடுல விஸ்வரூப தரிசனத்தை பாருங்க, நம்மளால கவுண்டே பண்ண முடியல. சைடுல பாத்தீங்கன்னா அந்த இது பாத்தீங்கன்னா அந்த ஹெட் பாத்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்க. எத்தனை இதுல அப்படியே போயிட்டே இருக்கும். அவர் உடம்புக்குள்ள வந்து எல்லாருமே இருக்கிறத பாக்குறாரு. தேவர்கள் முவ்வுலகமே அங்கதான் இருக்கிற மாதிரி பாக்குறாரு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க 33. மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் தவம் உத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ருன் புங்கஸ்வ ராஜ்யம் சம்ருத்தம் மயை வைதே நிகதாக பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவ சவ்ய யாசின். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எனவே எழுந்து போரிட தயாராக. திருப்பி பாருங்க அவரோட சஸ்டெயின். இது நம்ம கூட அப்படிதான். அதாவது நம்ம வந்து மற்றவங்களை கவுன்சிலிங் பண்ணும்போதோ இல்ல நம்மளுடைய இதுல தோல்வியிட்டாலும் நம்மளோட அந்த கோல் வந்து நிலையா இருக்கணும். அதை நோக்கிதான் நம்ம விழுந்தாலும் திருப்பி எழுந்து அதை ஓட பார்க்கணும். சோ உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாஷியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. அர்ஜுனா, நீ வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும்தான் இங்க. அதனால நீ வந்து எழுந்து போரிடு அப்படின்றாரு விஸ்வரூப தரிசனத்தை காட்டிவிட்டு. 34, 35 மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துரோணம் ச பீஷ்மம் ச ஜயதரம் ச கர்ணம் ததான்யானபி யோதவீரான் மயா ஹதாம்ஸ்த்வம் ஜஹிமா வியாதிஷ்ட யுத்யஸ்வ ஜேதாசி ரணே சபத்னான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 35 படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமான கிரீடி நமஸ்கிருத்வா பூய ஏவாக கிருஷ்ணம் ஜகத்கதம் பீத பிரம்ணய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தான் பகவான் வந்திருக்கார். சோ இவங்களெல்லாம் வந்து ஆல்ரெடி அழிந்து விட்டார்கள். நீ வந்து ஜஸ்ட் வந்து இன்ஸ்ட்ருமெண்டா இருந்து நீ வந்து இந்த போரை செய்யணும் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான். இதெல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இப்ப வந்து திருதராஷ்டிரன் வந்து சஞ்சயன் சொல்றார், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். இத்தனை இது பார்த்த உடனே அவருக்கு வந்து எப்படி இருக்கும் இல்லையா, கண்டிப்பா அந்த பயம் இருக்கும் இல்லையா. சோ பயந்து என்ன பண்றாரு, திருப்பி வந்து, ஏன்னா சுத்திலும் வந்து பகவானே இருக்க மாதிரி இருக்கு. அதனால என்ன பண்றாரு, விழுந்து விழுந்து வணங்குறார் சுத்திலும். ஏன்னா எல்லா இடத்துலயுமே பகவான் தான் தெரிகிறார் அவருக்கு. சோ பயத்தோட குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவர் வந்து பகவானை வந்து இந்த மாதிரி பின்னாடி வர்ணனைகள் பண்றான்னு பார்க்கலாம். 36, 37, 38 மாதாஜி பிரபுஜி. 36, 37, 38. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அர்ஜுன உவாச சதானே இரிஷிகேஷ தவ பிரகிருத்யா ஜகத் பிரகிருஷ்ய யனு ரஜ்யதே ச ரஷாம்சி பீதானி திசோ த்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சித்த சங்கா. 37 படிச்சுட்டுமா மாதாஜி? 37 படிங்க பிரபுஜி. 37, 38. நமேரன் மகாத்மன் கரியசே ரஹ்மனோ அப்தி ஆதி கர்த்தரே அனந்த தேவ ஜெகன் நிவாச தவம் அக்ஷரம் சத் அசத் தத் பரம் யத். 38 படிச்சிருங்க பிரபுஜி. தவம் ஆதி தேவ புருஷ பிரணாஸ் தவம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேத்தாசி
வேத்தியம் ச பரம் சதாம தவயா ததம் விஸ்வம் அனந்த ரூபா. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே ரிஷிகேஷ. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் வந்து அனுபவிக்கின்றோம்னு. ஆனா அவர் வந்து முழுமுதற் கடவுள். அவர் தான் உண்மையான கட்டுப்பாட்டாளர், உண்மையான அனுபவிப்பாளர். ரிஷிகேஷ, புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். எப்படி நமக்கு ஒருத்தவங்க மேல பற்றுதல் வரும் பாருங்க. ஒருத்தவங்களை பற்றி நம்ம கேட்டதுக்கு அப்புறம் அதுல ஆனந்தம் அடைகின்றது, அது மூலமாக பற்றுதல். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது, அந்த தன்னுடைய பிள்ளைகளை பத்தி தெரியாது. ஆனா துரியோதனோட ஒரு செய்கையும் பார்த்து அதை கேட்டு கேட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கண்மூடித்தனமான பற்றுதலும் பாசமும் இருந்தது துரியோதனனுக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அர்ஜுனன் இங்க சொல்றார், உமது திருநாமத்தை கேட்பதால் உலகமே ஆனந்தம் அடைகின்றது, அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உண்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கும் அப்பாற்பட்டவர். ஏன்னா கிருஷ்ணரிடத்தான் 3 ரூபங்களாக இந்த பிரபஞ்சமே படைக்கப்பட்டதன் போது அவங்க எல்லாருமே வந்து பகவான் கிட்ட வந்து அடைக்கலமாகின்றார்கள், அவருக்கான பிரார்த்தனைகளை படிக்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலமும் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர்கள். இததான் வந்து கிருஷ்ணர் முதலே சொன்னார் இல்லையா? இது எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்ம வந்து ஒரு செயலை செய்து பார்க்கும்போதுதான் அதோட இது முழுமையா நமக்கு தெரியும். சோ இங்க அர்ஜுனருக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் கிருஷ்ணர் காட்டினதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் சொன்னதை எல்லாத்தையும் இவர் வந்து இப்ப ரிப்பீட்டடா சொல்றாரு அர்ஜுனர். 41, 42 மாதாஜி பிரபுஜி. 41, 42 ஸ்கிரீன் தெரியுதுங்களா? 41, 42. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க ஹரே கிருஷ்ணா. லைன்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. 41, 42. ஸ்தகேதி மத்வா பிரசவம் யதுக்தம் ஹே கிருஷ்ணா ஹே யாதவா ஹே ஷகேதி அஜானதா மகிமானம் தவேதம் மயா பிரம்மாதத் பிரணமாயே வா அபி யச்சவஹ சார் தம்ச சத்ருதோ அசி விகா ரஷை யசேன போஜனேஷி ஏகோ அதவா யஜுத தத்சமசம் தத்சாமயே தத்வாம கமப்ரேயமம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன அவர் பண்ண தவறுகள் எல்லாம் தோணுது. நான் வந்து உங்களை ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு அதை மன்னிச்சிடுங்க அப்படின்னுட்டு இல்லையா? சோ ஒரு தடவை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சவுத்ல வந்து அந்த கோவில்களுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அப்ப வந்து ஸ்ரீரங்கத் கிட்ட வந்து ஒரு பிராமணர் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையை வச்சுட்டு அழுதுட்டு இருப்பாரு. அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து கேட்பாரா, ஏன்பா நீ வந்து பகவத்கீதை புக் வச்சுட்டு அழுதுட்டு இருக்க அப்படின்னு. அப்ப வந்து அவர் சொல்லுவார், அந்த பிராமணர் என்னோட குரு வந்து சொன்னார், தினமும் வந்து இதுல ஸ்லோகம் படிக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனா எனக்கு அத்தகைய அறிவு கிடையாது. என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து என்ன கிண்டல் பண்றாங்க, அதெல்லாம் எனக்கு வந்து பெருசா தெரியல. அப்ப எதுக்காக அழறேன் போது அவர் சொல்லுவார், இல்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா சாக்ஷாத் பகவான் பரமபுருஷ கிருஷ்ணர், ஆனா அவர் வந்து தேரோட்ட
குட்டியா இருக்காரு, அதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இந்த அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அவரோட முதுகுல வந்து தன்னோட கால் மூலமாக வந்து எந்த சைடு போகணும் அப்படின்ற அந்த டைரக்ஷனை சொல்றாருன்றத பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு, அதை நினைச்சாலே எனக்கு கஷ்டமா இருக்குன்ட்டு அவர் அழ ஆரம்பிக்கிறாரு. அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லுவாரா, உன்னை யார் சொன்னது ஞானம் இல்லாதவன் சொல்லிட்டு, நீதான் வந்து சிறந்த பக்தன் அப்படின்றத வந்து சொல்லுவார். ஏன்னா பகவானை பத்தின உண்மையான அந்த அந்த ஃபீல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பக்தனோட உண்மையான குணம் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 45வது ஸ்லோகம். சோ அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா, நான் ஏதாவது தவறா சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்கப்பா. ஏன்னா விஸ்வரூபத்தை பார்த்த உடனே அவருக்கு என்ன இவரையா நம்ம வந்து ஃப்ரெண்டா நம்ம கூடவே இருந்தாரு அப்படின்ட்டு ரொம்ப பயமா வந்துரும் அர்ஜுனுக்கு. அதனால நமஸ்காரம் பண்ணிட்டே இருப்பாரு. ஏன்னா சுத்திலும் பார்த்தால கிருஷ்ணாவே இருக்க மாதிரியே இருக்கு இல்லையா. ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க, நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா எப்படி இருந்திருப்போம், நமக்கு வார்த்தைகள் வந்திருக்குமா, இல்ல நம்மளோட செய்கை எப்படியா இருந்திருக்கும்ன்றத வந்து நம்மளாலயும் வந்து யூகித்துக் கொள்ள முடியல. 45வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? படிங்க மாதாஜி. பூர்வம் ஹிருஷிதே திருஷ்டவா வயேன ச பிரவேத்த கீர்த்திதம் மானோ மே தத்யேவ மே தர்ஷ்ய தேவ ரூபம் பிரசித தேவசே ஜெகன் நிவாஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. இது வரைக்கும் நான் பார்க்காத இந்த விஸ்வரூபத்தை பார்த்ததுல எனக்கு வந்து சந்தோஷம் தான். ஆனா எனக்கு பயத்தால பாத்தீங்கன்னா ரொம்ப மனது குழப்பம் அடைகின்றது. அதனால நீங்க வந்து தயவு செய்து உங்களுடைய பழைய தெய்வீக ரூபத்துக்கு வந்துடுங்க அப்படின்றத வந்து அவர் வேண்டுகிறார். தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே. ஏன்னா பிரபஞ்சமே இவர்கிட்ட தான் வந்திருக்கு இல்லையா, அவரே தான் நமக்கு அடைக்கலம். எதற்காக வந்து கிருஷ்ண அவதாரம் பண்றாரு அப்படின்னாக்க, பூமாதேவியோட வேண்டுகோளுக்கு இணங்கு அவங்களோட பாரத்தை குறைப்பதற்காக. அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்றத சொல்றார். 46, 48, 49 மாதாஜி பிரபுஜி 3 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிரீட்டனம் கதினம் சக்கராஸ்தம் இச்சாமி த்வாம் திருஷ்டம் அகம் ததைவ தேனைவ ரூபேன சதுர்புஜேன சகஸ்ர பாகோ பவ விஷ்ணு மூர்த்தே. 48 படிங்க பிரபுஜி. 48 நவேத யஜ்ஞாத் யயனர் ந தானர் நசக்ரியோ தபோபிர் யுக்ரை ஏவம் ரூப சக்கிய அகம் குரு லோகே சிருஷ்டும் பவத் அந்நேன குரு பிரபுவீர. 49 படிச்சிடுறேன் மாதாஜி. படிங்க பிரபுஜி. மாதேவியாத மாச விமூட பாவோ திருஷ்டவா ரூபம் கோரம் ஈத்ரு அகே மமேதம் வியபேத பி பிரீத மனோ புனஸ்தவம் தத் ஏவமே ரூபம் இதம் பிரபஷ்ய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். சோ கிருஷ்ணா, உங்களுடைய தெய்வீக உருவமான அந்த 4 கை ரூபத்துல வந்துருங்க தயவு செஞ்சு அப்படின்றத கேட்கிறார். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. இப்ப கிருஷ்ணர் வந்து பேசுறார். சோ ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த ரூபத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். ஜட உலகில் காண முடியாது இல்லையா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை தவங்கள் பண்ணாலும், எத்தனை கடுமையான தவங்கள் தானங்கள் செய்தாலும், யாகங்களை செய்தாலும் பகவானுடைய இந்த ரூபத்தை பார்க்கறது வந்து மிக கடினம். அப்புறம் எப்படி பகவான் வந்து அர்ஜுனனுக்கு அதுவும் இந்த ஜட உலகில் கொடுத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் ஒரு சிறந்த பக்தன், சிஷ்யன். அவன் வந்து தயவு செஞ்சு எனக்கு காட்டுங்க, எனக்கு அந்த தகுதி இருந்தால் எனக்கு உங்களுடைய விஸ்வரூபத்தை காட்டுங்கள், அந்த பணிவு. அதனால பகவான் வந்து காட்டினார். எனது இந்த கோரமான உருவ
உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும், பயப்படாத. என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் நீ விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் அப்படின்றத வந்து பகவான் இங்க வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார். 50வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 50. யஜூஜன வாசுதேவஸ் தகோத்வவ ஸ்வம் ரூபம் தர்ஷ்யம் அச பூயக அஸ்வாஸ்யாம் ஆச ச பீதம் ஏனம் பூத்வா பூன சௌமிய விபூர் மகாத்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 51வது ஸ்லோகம், 52வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திருஷ்ட்வேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்தன இதானிமஸ்மி சம்ருத்த சசேதா பிரகிருதிம் கதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 52 மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச சதுர்தர்சமிதம் ரூபம் திருஷ்டவானசி யன்மம தேவா அப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்சன காங்க்ஷினக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரை அவனது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நீங்க இப்ப இந்த மனித ரூபத்துல வந்ததோடனே எனக்கு வந்து அமைதியா இருக்கப்பா. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர் அப்படின்றது பகவான் கிருஷ்ணர் இங்க அக்னாலேஜ் பண்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 54 மாதாஜி பிரபுஜி. 54. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தயா த்வ அனன்யாய சக்ய அகம் ஏவம் இதோ அர்ஜுனா ஞானாதும் சிருஷ்டம் சஜத்வேன பிரவேஷ்டும் சா பரந்தவா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை களப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ள முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். சோ உண்மையான பக்தி, அனன்ய பக்தி, கலப்படமற்ற பக்தியின் மூலமாக மட்டுமே பகவானையும் அவருடைய லீலைகளையும் குணங்களையும் புரிந்து கொள்ள முடியும்ன்றதை பார்க்கலாம். 55வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 55 கடைசி ஸ்லோகம். மத்கர்ம கிருண்மத் பரமோ மத்பக்த சங்க வர்ஜிதக நிர்வைர சர்வ பூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. ஓம் தத் சத் இதி ஸ்ரீ பகவத்கீதாசு உபநிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப சந்தர்சன யோகம் நாம அத்தியாயம் ஏகாதஸ்த்யாயக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்களில் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைவான் அப்படின்னு கடைசியா முடிக்கின்றார் இங்க. சோ இது எல்லாமே வந்து நமக்காக சொல்லப்பட்டது. நம்ம இவ்வளவு நாள் எப்படி இருந்தோமோ அதை விட்டுட்டு நம்ம இப்ப வந்து இந்த பக்தி மார்க்கத்துல வந்திருக்கோம். இதை அப்படியே பிடித்து கொண்டு மேல போகணும். சோ பகவான் கிருஷ்ணரே வந்து நமக்கு சொல்லியிருக்கார், நமக்கு இந்த மாயால இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மாயாவும் பாத்தீங்கன்னா பகவானுடைய ஜட சக்தி இல்லையா? சோ அதுவும் வந்து கிருஷ்ணர் தான். நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஒரு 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 தாழ்வான ஒரு பணிவான
சரண்டரை பண்ணிட்டு நம்ம அடுத்தடுத்து மேல போனோம். சோ பகவானுக்காக எந்த மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு பலநோக்கு செயல்கள் எதுவும் செய்யாமல் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் எனக்காகவே செயல்படுகின்றானோ அவன் வந்து தனது வாழ்வின் பரம இலக்காக பகவானை அடையணும்னு யார் வச்சுட்டு இருக்காங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக என்னை வந்து சரணடைவார்கள். எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக இருக்கணும். ஏன்னா உண்மையான பக்தன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் வந்து ஆத்மா பரமாத்மா இருக்காங்கன்னு நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து அவங்க மேல அன்பு மட்டுமே இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சோ அவன் வந்து நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். ஒரு சின்ன கதை மட்டும் நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து நாரத முனிவர் வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து வைகுண்டத்துல வந்து கேட்டுட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒரு பிராமணர் எல்லா இதையும் கடைபிடிக்கின்ற எல்லா தர்மங்களையும் கடைபிடிக்கின்றார். பகவானுக்கு வந்து பூஜை பண்றது புனஸ்காரம் பண்றது எல்லாமே செஞ்சுட்டு இருக்காரு. அவரோட அதே டெம்பிளுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு செருப்பு தைக்கிறவரும் இருக்கார். அப்ப வந்து நாரதர் வந்து கேட்பார், அந்த பிராமணர் வந்து எப்ப வந்து முக்தி அடைவார் அப்படின் போது அவருக்கு இன்னும் ஒரு 2-3 பிறப்புகள் இருக்கு அப்படின்றார். சரி, அந்த செருப்பு தேய்க்கிறோன்னா இந்த பிறவிலே அவருக்கு வந்து முக்தி கிடைக்கும் போது அப்ப வந்து நாரதர் கேட்பார், இது எனக்கு ஒண்ணும் புரியலையே, ஒருத்தன் எல்லா வித இதையும் செய்யறான், உங்களுக்காகவே வந்து அர்ச்சனை பண்றது இது எல்லாமே பண்றாங்க, எல்லா வேத தர்மங்களையும் ஃபாலோ பண்றாங்க, இன்னொருத்தர் வெறும் அவரோட கடமை மட்டும்தானே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னும் போது இதற்கான ஆன்சர் வந்து உனக்கு அங்கேயே கிடைக்கும் நாரதா அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாரதர் வராரு. கீழே வரும்போது பாத்தீங்கன்னா பிராமணர் வந்து கேக்குறாரு, ஓ நாரத மகரிஷியே, முவ்வுலக சஞ்சாரி, எப்படி இருக்கீங்க, பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். அதுக்கு உடனே அவர் சொல்வாரு, நல்லா இருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து சொல்வாரு, நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லு. கிருஷ்ணர் வந்து நாரதர் கிட்ட சொல்வார், அவங்க வந்து கேட்பாங்க, நீ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட கேட்பாங்க. அப்ப நீ சொல்லணும், அந்த ஊசியோட துவாரம் இருக்கு இல்லையா, அந்த துளை வழியாக யானையை வந்து பகவான் கோத்துன்னு இருக்காரு அப்படின்னு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அதே மாதிரி நாரதர் வருவார். இங்க கீழே வந்த உடனே பாத்தீங்கன்னா அந்த முனிவர் வந்து அந்த பிராமணர் வந்து கேட்கிறார், பகவான் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அப்ப இவர் சொல்லுவாரு, பகவான் வந்து இந்த மாதிரி ஊசி துவாரத்துல வந்து பாத்தீங்கன்னா யானையை வந்து நுழைச்சிட்டு இருக்காருன்னு சொன்ன உடனே அவர் சிரிப்பார். அந்த பிராமணர், உங்களை வந்து நான் போய் ஒரு மூலக சஞ்சாரி ஞானின்னு சொன்னனே, என்ன இது, எப்படி வந்து ஒரு ஊசி துவாரத்துல போய் யானையை வந்து துளைக்க முடியும், நீங்க மேலுலகத்துக்கு பகவானோட அந்த இதுக்கு போகல அப்படின்னாக்கா போலன்னு சொல்ல வேண்டியதானே, எதற்கு வந்து இந்த மாதிரி போய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போய் நான் கேட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதே இது என்ன பண்றாரு, அப்ப வந்து அவருக்கு புரியும் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அடுத்த பதில் என்னன்னு பாக்கலாம்னு அவர் வெளியில போறார். கோவிலுக்கு வெளியில பாத்தீங்கன்னா அவர் செருப்பு தைக்கிறார். அவர்கிட்ட வந்து பகவானே, நாரத முனிவரேன்னு சொல்லிட்டு அவருக்கு வணக்கம் எல்லாம் பண்ணிட்டு அவர் சொல்றாரு, என்னுடைய பகவான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ரொம்ப ஆர்வமா கேட்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்வார், அப்படியா, பகவான் வந்து ஊசி துவாரத்துல வந்து யானையை வந்து நுழைச்சுட்டு இருக்காருன்னு அப்படியே ஆனந்தத்துல வந்து அவர் கூத்தாடுவார். அவர் சொல்வார், என்னுடைய பகவானுக்கு வந்து செய்ய முடியாத காரியம்னு ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரால் அவர் எல்லா விஷயங்களுமே பண்ணுவாருன்னு. அப்ப வந்து நாரதர் வந்து கேட்பார், ஏன்பையா நான் தான் சொல்றேன் ஊசி துவாரத்துல வந்து யானையை கோத்துன்னு இருக்காருன்னு சொல்லிட்டு, நீ அதை நம்புறியானோன்னு. அதுக்கு அவர் சொல்லுவாரு, இவ்வளவு பெரிய மரம் பாத்தீங்களா, இந்த மரத்தோட மூலம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விதை, அந்த விதைக்குள்ள இவ்வளவு பெரிய மரத்தை வச்ச பகவானால ஒரு ஊசி துவாரத்துல வந்து யானை நுழைக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பக்தனுடைய புரிதல் வந்து என்ன அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்கலாம். தர்க்கம் மூலமாக நம்ம அந்த பிராமணரோட இதை பாத்துக்கலாம். ஆனா உண்மையான பக்தன் வந்து பாத்தீங்கன்னா பகவானால சாத்தியமாகாத ஒன்று என்று எதனா இருக்கா என்ன. சோ அதுதான் வந்து உண்மையான பக்தனுடைய நிலை அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். சோ இன்னைக்கு நம்ம வந்து 11வது அத்தியாயம் விஸ்வரூப தரிசனம். அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு காட்டுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கின்றார். முதல் ஸ்லோகத்துல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வரூப வடிவத்தை வந்து விவரிக்கின்றார். என்னோட இதுல யாரெல்லாம் இருக்காங்க பாரு, நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னுட்டு. அதை பார்த்த உடனே அர்ஜுனன் வந்து அவர் என்ன பாக்குறாரோ அதை பத்தின விளக்கங்கள் செய்கின்றார். அவர் ஃபீல் பண்ற விதம் பயமா இருக்கு அப்படின்றதெல்லாம் முதல் கொண்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரின் பதில் 32ல இருந்து 34வது ஸ்லோகம் வரைக்கும் அர்ஜுனன் பிரார்த்தனை பண்றார், கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி என்பது தேவை அப்படின்றத சொல்றார்.
இந்த ரூபத்தை பார்க்க எல்லாரும் வந்து விருப்பப்படுகின்றார்கள். ஆனா எல்லாருக்குமே இந்த ஜட உலகில் இந்த ரூபம் கிடைக்கிறது இல்ல. உண்மையான பக்தனுக்கு மட்டுமே இந்த ரூபம் தெரியும் அப்படின்றத வந்து பகவான் சொல்லி முடிக்கின்றார். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்பே ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவரந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஆல் க்ளோரிஸ் டு அசெம்பிள் டிவோட்டீஸ். நித்தாய் கௌர ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.